நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரேரான ஒரு கார், Chevrolet Captiva. ஹாய், திஸ் இஸ் ஷாம் ஃப்ரம் Apex Motors. இந்த காரில் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னா சஸ்பென்ஷன் நாய்ஸ், அதுக்கப்புறம் பிரேக் வந்து அவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இல்லை அப்படி சொல்லி தான் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்ததுல 4 சஸ்பென்ஷனும் போயிடுச்சு, பிரேக்ஸும் வந்து டிஸ்க் எல்லாமே ஃபுல்லாக வேர் அவுட் ஆயிடுச்சு. இந்த கார் எவ்வளோ ரேரோ அதே மாதிரி இந்த காருக்கான ஸ்பேர்ஸ் அதை விட ரொம்ப ரேர். ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஓயில் வந்து நம்ம இந்த காருக்கு சோர்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் முடிச்சுட்டு பிரேக் பெட்டிங் பண்ணி இந்த கார் நம்ம வந்து கஸ்டமர் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ உங்ககிட்டயும் இந்த மாதிரி ரேரான வெஹிக்கிள்ஸ் இருக்குது, பார்ட்ஸ் சோர்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா Apex Motors கொண்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.